முறையறைக்குரிய விழாவின் தலைவரும் நமது கல்லூரியின் முதல்வருமான முனைவர் குமாரசாமி ஐயா அவர்களே, சாலச் சிறந்த சான்றோராய் ஈகை குணமும் கொடைத்தன்மையும் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் கலைமாமணி அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களே, இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு இறைவன் நமக்கு கொடுத்த 2 கண்களை போல வாழ்க்கையினுடைய ஏற்றத்தாழ்வுகளை தான் கற்றுக்கிறதுக்காக கடவுள் படைத்தனுப்பிய நமது பேராசிரியர் பெருமக்களுக்கும் இந்நாள் மாணவர்களுக்கும் கல்லூரி பணியாளர்களுக்கும் நாங்கள் தான் ஓல்டு ஸ்டூடெண்ட் இல்லை கோல்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி வந்து உட்கார்ந்துட்டு இருக்க நமது முன்னாள் மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது என்ன அலுமினி அசோசியேஷன், இது என்ன முன்னாள் மாணவர்களுக்கு ஒரு மன்றம், அதெல்லாம் தேவையா? வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கு, வந்த கல்யாண பத்திரிக்கை ஒழுங்காக போய் அட்டன் பண்ண முடியல, மொய் போட்டோம்னா திருப்பி வரும், காலேஜுக்கு போனால் திருப்பி அதெல்லாம் என்ன, இப்படிலாம் கூட ஒரு சில பேர் யோசிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் கொஞ்ச நாள் யோசித்தோம், இப்படிலாம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் அது ஒர்க் அவுட் ஆகுமாங்க. அப்புறம் இதை கலந்து பேசி ஒரு 4-5 தடவை மீட்டிங் போட ஒவ்வொரு ஆளாக வந்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது நாங்கள் ரொம்ப லேட்டு. இந்த கல்லூரி 1972 ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வருஷம் 2015 வெளியில் போன ஒவ்வொரு மாணவனும் இந்த காலேஜில் அலுமினி அசோசியேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நம்மளாம் உள்ளே போக முடியாதான்னு ஏக்கத்தோடு இருந்திருக்காங்க. நாங்கள் இதெல்லாம் கான்டாக்ட் பண்ணும்போது தான் எங்களுக்கு பெரிய உற்சாகம் இருந்துச்சு. காலையில் அந்த காலேஜில் ஒவ்வொருத்தரும் உள்ளே வந்தாங்க. அரேபியாவில் வேலைக்கு போயிட்டு 6 வருஷம் கழிச்சு அம்மா வீட்டுக்கு வந்த மாதிரி அவ்வளவு சந்தோஷம். ஆனாலுக்கு ஒருத்தனை டே மச்சான் நீயா வயிறு தொப்பை பெருசா போச்சு, முடிய கொட்டி போச்சு, பல பேருக்கு டை அடிச்ச கவலை. உங்களுடைய கருப்பா இருக்கு, எப்படி ஏன் முடிவு வெள்ளையா இருக்கு, அப்படியே பேரானந்தத்துல பெருகி இது பண்ணாங்க. அப்புறம் இதெல்லாம் முடிச்சோம்னா சரி இந்த விழாவை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி பண்ணலாம் அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் எந்த ஒரு குடும்பத்துக்கும் அப்பா அம்மா தேவை. நம்மளுக்கெல்லாம் ஒரு தாய் மாதிரி உள்ளவங்க நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள்லாம் இங்கே நம்ம கல்லூரியில் படித்த நிறைய பேர் ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆசிரியருங்கிறது ஒரு சாதாரண ஜாப்பு கிடையாது. ஏழையும் துணையும் கருவேப்பிள்ளையுமாங்க. அவங்க ஒரே இடத்துல இருப்பாங்க, எல்லாத்தையும் ஏற்றி விடுவாங்க, எல்லாத்தையும் பரிசல் அந்த பக்கம் கொண்டு போய் விடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு புனிதமான ஒரு தொழில். அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம்னாங்க. அம்மா சொன்னாதான் அப்பாவை தெரியும், அப்பா உலக அனுபவம் தெரிஞ்சவங்க. அவங்க ஒரு ஆசிரியரை கை காமிப்பார் அப்பா. அந்த ஆசிரியரால் மட்டும்தான் கல்வியை நமக்கு கொடுத்து இறைவனை காட்ட முடியும். இப்போ கடவுள்னா என்ன, இறைவன்னா என்னன்னா அறிவே குரு, குருவே தெய்வம்பாங்க. அந்த மாதிரி ஆசிரியர் பெருமக்கள் தான் நம்மளுக்கு ஒரு தாய் மாதிரி. சரி, அப்பா யாரு நம்மளுக்குன்னா ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறது நம்மளுடைய ஐயா கலைமாமணி அபிராமி ராமநாதன் ஐயா அவர்கள் தான். நான் இதை ஏன் சொல்றேன்னா, இந்த காலத்துல பேக்கெட்ல 100 ரூபாய் இருந்தா கூட நோட்டு வெளியே தெரியக்கூடாதுன்னா அதுக்கு மேல ஒரு ஒயிட் பேப்பரை வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு காலம் அது. ஆனா தேடி தன்னுடைய கிராமத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் 50 லட்சம் ரூபாய்க்கு மேல டொனேஷன் கொடுக்கறது கூழாங்குறிச்சி மட்டும். இது இந்த கூழாங்குறிச்சி நகரத்தை சேர்ந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அவர் இதுக்கு வெளியில பண்ணிட்டு இருக்க உதவிகள்லாம் பட்டியலை படிச்சா தலை சுத்தி போயிடும் உங்களுக்கு. அவர் வாங்கியிருக்க அவார்டே 21க்கு மேல. அதையெல்லாம் நாங்கள் போட்டு முதல்ல பிளக்ஸ் அடிக்கலான்னு டிசைன் பண்ணோம். ஒரு 7-8 பக்கம் போயிட்டே இருந்து பிளக்ஸ். இது கட்டுறதுக்கு இடம் பார்த்தாது கலைமாமணியை மட்டும் போட்டுப்போம். ஏன்னா இவ்வளவு அவார்டு வாங்கினதுக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும் ஐயாவுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெருமையான ஒரு மனிதர். நாங்கள் அவர் போய் பார்த்தோம். ரொம்ப பெருந்தன்மையோட உடனடியாக உங்களுக்கு என்னென்னலாம் உதவி செய்யணும்னு சொல்லி அவங்களே டிக்கெட் போட்டுக்கிட்டாங்க, மண்டபம் ப்ரொவைட் பண்ணாங்க, எல்லாத்தையும் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த கல்லூரி அவங்களோட குடும்பத்திலிருந்து ஒரு ஆலயம். அந்த காலேஜினோட சொல்ல முடியாது, ஆலயம். எனக்கு அவங்க ஃபேமிலியை பற்றி பேசணும்னாலே எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வரும். சீனாவில் ஒரு கதை, ஒரு கொஞ்ச நேரம் தான், அது கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஒரு வில்லேஜ், அந்த கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்க சிட்டியில் போய் வேலை பார்த்துட்டு வரணும். 40 மைல் சுற்றி போகணும். இடையில காஞ்சாத்து மலை மாதிரி ஒரு பெரிய மலை. ஸோ 40 மைல் கலைப்பாக நடந்து போய் வேலை பார்த்துட்டு திரும்ப ஊருக்கு திரும்பி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் மட்டும் ஒரு கையில் கடப்பாறை உளி சுத்தியோட போய் அந்த மலையை அடித்து குடைய ஆரம்பிச்சார். ஸோ இந்த ஒரு வில்லேஜ் பீப்புளெலாம் போனவங்க வந்தவங்க பார்த்தாங்க. முதல் நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 1 மாதம் உடைச்சிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் ஒருத்தர் வந்தார் சாயங்காலமா. இவன் விடாமல் உடைச்சிக்கிட்டே இருந்தான், குடை விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏப்பா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னா, இல்லை அந்த மலையை குறைஞ்சிக்கிட்டே போனோம்னா அந்த டவுனுக்கு 3 மைலில் போயிடலாம், இல்லைன்னா 40 மைல் சுற்றி போக வேண்டியதாக இருக்கு அப்படின்னா, அதுக்குள்ள ஆயிலே முடிஞ்சு
அப்படின்னு கேட்டாங்க. நான் எனக்காக குறையில, எனக்கு பின்னாடி உள்ள சந்ததிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. ஸோ அது போல இந்த குடும்பத்தில் சேர்ந்த ஐயா மறைந்த மரியாதைக்குரிய வாசே சிவலிங்கம் ஐயா அவங்க வந்து நினைச்சிட்டு இருந்தா இதை வந்து ஒரு வியாபாரத்தை நம்ம மாற்றிருக்கலாம். எவ்வளோ பெரிய இடத்த கொடுத்து அதில் வந்து ஒரு கல்லூரியை கட்டி நம்மளையெல்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய ஈகை குணம். ஒரு தாமரையின் மகரந்தம் இன்னொரு தாமரையை தான் உருவாக்கும். ஸோ அதே குணநலத்தோட அதே ஒரு பண்போட அவர் அபிராமியை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எனக்கு வந்து அவங்க ஐயாவுடைய நம்பர் கிடையாது. நம்ம விவேக் என்ன பண்ணாருன்னா தேடி குடிச்சு நம்பரெல்லாம் கொடுத்து நைட்டு 11 எனக்கு நம்பர் கொடுத்தாரு. நான் 11 அதை வாங்கி மரியாதைக்குரிய ஐயா அவர்களை வந்து ட்வீட் பண்ணிட்டு சேவல் அனுப்புறதுக்கு பதிலாக காலை வீங்கிட்டேன். மணி 11:20. இது ஐயா நான் தான் பண்ணேன்னு தெரியாது. 11 சேவலுக்கு பதிலாக காலை அனுப்பிட்டேன். காலை சொன்னா ஐயோ ஃபோன் போயிட போகுதுன்னு இமீடியட்டாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணின உடனே சேவ் பண்ணிட்டேன். அது சேவான லோடிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கீங்களே ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி யாருங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு. ஐயா பெரியவன அமைக்கிட்டேன், தப்பாடுறீங்க மன்னிச்சுருங்க. எந்த அளவுக்கு அவருடைய பார்ப்பனர் ஒரு 11:15 கூட யாரோ ஒருத்தர் அவசரமா ஃபோன் பண்றான், ஏதாவது உதவி தேவைப்படுமோங்கிற எண்ணத்துல தான். ஏன்னா அவருக்கு உதவி பண்றதுக்கு யாரும் கிடையாது. அவர் போன் எல்லாம் உலகத்துக்கு உதவி பண்ணுவார். எவனோ ஒரு ஆபத்துலேயே ஏதோ ஒரு பிரச்சனையில ஃபோன் பண்ணியிருக்காங்க போல இருக்குன்னு ஒரு இன்டென்ஷன்ல இமீடியட்டா ஃபோன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணாரு. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நானே நிறைய ஃபோன் கால்ஸ் எல்லாம் அவங்க அட்டன் பண்ண மாட்டேன். என் ஃப்ரெண்டு இந்த சிஏவுக்கு எனக்கு ஒரே சண்டை. எப்போ பார்த்தாலும் திட்டுவாங்க, ஃபோன் பண்ணா நீ எடுக்கவே மாட்டேன்றாங்க அவனுக்கு. அந்த மாதிரி ஒரு சின்னவன் பெரியவன் பார்க்காம ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மையான ஒரு மனிதர். ரெண்டாவது, இந்த புலங்குறிச்சியை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா, சில மண்ணில் வீசக்கூடிய விதைகள் பாதி முளைக்காம போயிடும். ஆனா பூலாங்குறிச்சி மண்ணில் போடுற எல்லா விதையும் முளைக்கும். இது பட்டை தீட்டப்படாத வைரக்கல், முலாம் பூசப்பட்ட ஒரு கவரிங் நகை கிடையாது. இது பட்டை தீட்டப்படாத வைரக்கல். இந்த மண்ணை மிதிச்சுட்டு எவனுமே கீழே விழுந்ததில்லை. எல்லாமே தலைமை வந்து மிகப்பெரிய நிலைமையில் இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், நம்மளாம் இவ்வளவு ஆர்வமா ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கோம்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருக்க அந்த இன்டென்ஷன், இல்லைன்னா அதுக்கெல்லாம் வரவே மாட்டோம். மாமனத்துல சொந்தக்காரர் கல்யாணத்துக்கு போறதில்லை பாதி பேர். அதையும் தாண்டி வந்திருக்கோம்னா நம்மளை இந்த நிலைக்கு உயர்த்தினது இந்த பூமி, இந்த நம்மளை டேக் ஆஃப் பண்ண வைத்தது இந்த மண்ணு. ஸோ இதை வந்து நம்மளால எந்த காலத்திலையுமே மறக்க முடியாது. உலகத்தை அடக்கி ஆண்ட அலெக்சாண்டர் கூட அவங்க அம்மா வயசுல 33 சென்டிமீட்டர் கருப்பைக்குள்ள இருந்து தான் வெளியில வந்தான். அது போல பூலாங்குறிச்சிங்கிற கருப்பையிலிருந்து வெளியில வந்த நம்ம எல்லாமே அலெக்சாண்டருக்கு சமமானவங்க. லாங் ஜேர்னி பிகினிங் வித் இங்கிலீஷ் ஸ்டெப்பும்பாங்க. ஸோ நாங்கள் இன்னைக்கு யாருன்னு பேசியிருக்க நம்மளுடைய இந்த மன்றம் மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்து ஒரு ஆழம் விதை ஊருக்கே நிழல கொடுக்கக்கூடிய மரம் வர மாதிரி இது வளர்ந்து நாளைக்கு எதிர்காலத்தில் நம்ம ஐயாவுடைய துணையோட நம்ம கல்லூரிக்கு என்னென்னலாம் நம்மளால வேலை பணிபுரிஞ்சு கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் செய்ய உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.